கனேடிய தமிழன் பஹாமாஸ் ஃப்ரீபோர்ட்ல நிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் வந்த ஷிப் வெனிசியா 5,000 people, over 2,000 staff, 7,000 approximately, 5,000 guests. நேற்று தான் நியூ இயர் முடிஞ்சது. நீங்கள் இப்போ வந்து ஃப்ரீபோர்ட் என்ற பஹாமாஸ் ஐலாண்டில் நிற்கிறேன். ஃப்ரீபோர்ட்டில் இங்கே கொண்டு வந்து எங்களை இப்போ விடிய இறக்கிட்டோம். 8 o'clock எல்லாரும் வெளியில் விட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்து இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளியில் போய் 3:30 உள்ள வரணும். பீச்சஸ், ஷாப்பிங்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஐலாண்டை சுற்றி பார்க்கலாம். அங்கங்கே சின்ன ஊபர் டாக்ஸி மாதிரி இருக்குது. ஊபர் இல்லை, அதில் ஓன் டாக்ஸி இருக்குது. டூர் பஸ் இருக்குது. அதை விட எங்களோட வெனிசியா டூ க்ரூஸ் அரேஞ்ச் பண்ணி இருக்குது. டூர்ஸ், தட்ஸ் an extra pay. if you have extra money you can do that. அது சரியான விலை. பட் நாங்கள் வெளியில் வந்து நாங்களே பே பண்ணி $, only ஒரு சின்ன டாக்ஸி டூரிஸ்ட் எடுத்து நாங்கள் பீச்சுக்கு போக போகிறோம். இந்த சின்ன ஐலாண்டை சுற்றிட்டு வர போகிறோம். நீங்கள் மேலும் பார்க்கலாம். இப்போ நிறைய ஃபன் நடந்துகிட்டு இருக்குது. அதை வந்து வெளியில் மியூசிக் எல்லாம் வச்சு அடிச்சு கொண்டு இருக்கணும். இப்போலாம் மக்கள் ஒவ்வொருத்தராக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு வெளியிலேருந்து வந்து கொண்டு இருக்குன்னு பாருங்க. இன்னொரு க்ரூஸ் ஷிப் அங்கால வந்திருக்குது பாருங்க. அந்த க்ரூஸ் ஷிப்பும் 2-3 க்ரூஸ் ஷிப் கொண்டு விட்டுருக்கு இந்த போர்ட். நிறைய விஷயத்தை உங்களுக்கு போட்டுக்கொண்டே இருக்கேன். ஃப்ரீபோர்ட் ஒவ்வொரு ஏரியா போகிறோம், பஹாமாஸ் போகிறோம், ஒவ்வொன்றா போகிறோம். மறக்காதீங்க, தொடர்ச்சியாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு முழுக்க எல்லாத்தையும் அழகாக காட்டியிருக்கேன். அதுவும் தமிழில் முதல் இந்த க்ரூஸ் ஷிப்ஸை பற்றி அழகாக தமிழில் சொல்லியிருக்கேன். இந்த கனடிய தமிழன் தான் நினைக்கிறேன். எனவே மறக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்புங்க. என்ன நடக்குதுன்றதை பார்த்து நீங்கள் மகிழலாம், நீங்களும் வரலாம். ஒரு காலத்தில் வர முடியாதவர்கள் கூட வர்றதுக்கு தண்டிக்கலாம், டைம் இருக்கு. ஏன்னா எப்படி வரலாம்ன்ற ஐடியா எல்லாம் நான் போட போகிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது ஃப்ரீபோர்ட் பஹாமாஸ் க்ரூஸ் ஷிப். அங்கே இறக்கிட்டு நாங்கள் அங்கே இருந்து ஒரு $15 ஒரு ஆளுக்கு கொடுத்து எங்களோட வேனில் கொண்டு வந்து ஒரு ஆளுக்கு $15 படி இதெல்லாம் அதை கொண்டு வந்து இங்கே விடுவார்கள். இங்கே பல வகையான பீச் இருக்குது. இதில் ஒரு பீச் தான் இந்த பீச், நான் இப்போ நிற்கக்கூடிய பீச். எல்லாமே ஃபுல்லாக பீச் தான். இங்கே மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 people தான் வாழ்கிறார்கள். அதில் கன கம்பெனிஸ் அமெரிக்கன்ஸ் தான் ஓன் பண்ணுறார்கள். அதை விட இங்கே குறிப்பாக இந்த இடத்துல வந்து ஒயிலை வந்து கொண்டு வச்சு இங்கே இருந்து பியூரிஃபை பண்ணி கொண்டு போகிறார்கள். ஒரு 15,000 to 20,000 மக்கள் தான் மொத்தமே இதில் இருக்கிறார்கள். கூடுதலாக ஒரு நாளைக்கு 3-4 க்ரூஸ் ஷிப் வரும். அதையில் தான் பார்க்குறது தான் இவைய வேலை. ஒரு 4-5 ஹோட்டல்ஸ் இருக்கிறது. நல்ல இடம். ஆனால் மெயினான பஹாமாஸ் வந்து பஹாமாஸ் நாசுக்கு தான் மெயினான இடம். இது ஒரு சின்ன ஒரு தீவு. அதை விட நான் இங்கே அவர்களுடன் பேசிய போது அவர் சொன்னார்கள், இங்கே மொத்தமாக இந்த பஹாமாஸிலே ஒரு 100-150 தீவுகள், தனித்தனியான எவ்வளவோ தீவுகள் இருக்கு. இந்த தீவுகளை எல்லாம் மில்லியனர்ஸ் ஓன் பண்ணுகிறார்கள். உலகத்திலே உள்ள மிக பணக்காரர்கள் அவர்களாக பல தீவுகளை ஓன் பண்ணுகிறார்கள் அவர்களுக்கு. ஆனால் இந்த தீவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோர்ட் தான் இந்த தீவுக்கு மெயினாக ஓன் பண்ணுகிறது. இந்த ஃபோர்ட் தான் இந்த தீவை எடுத்து நடத்துகிறார்கள், இரண்டால் மெயின்டைன் பண்ணுகிறார்கள். எனவே நல்ல பீச், வெரி நைஸ் பீச். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணியை பாருங்கள், அழகாக இருக்கின்றது. அங்கே ராக்ஸ் இருக்கின்றது, நல்ல கிறிஸ்டல் கிளியர், குளிக்கலாம். நீங்கள் வாருங்கள், வந்து பாருங்கள், சொல்லுங்கள், நான் வந்து விட்டேன். அடுத்து சந்திப்போம்.